எண்ணற்ற இஸ்லாமியர்கள் கொரோனா பாதிப்படைஞ்சதுக்கு பிறகாக எத்தனை இஸ்லாமியர்கள் வந்து களத்துல வந்து நின்று உடலை கொடுங்க நான் அடக்கம் பண்றேன்னு எல்லாரும் செய்யறானா இல்லையா? எஸ்டிபிஐ இருக்கட்டும், தமுகவா இருக்கட்டும், இந்திய தவ்ஹீத் ஜமாத்தா இருக்கட்டும், எல்லா இஸ்லாமிய அமைப்புகளும் முதல்ல களத்துக்கு வந்தவர்களே இஸ்லாமியர்கள் தான். ஒவ்வொரு நொடியும், ஒவ்வொரு வினாடியும், ஒவ்வொரு நிமிடமும் இந்த மண்ணில் இஸ்லாமியர்கள் செய்த தியாகத்தை பார்ப்பனர்கள் செய்திருக்கிறார்களா? ஏதேனும் ஒரு இடத்துல சொல்லுங்க பாப்போம். இந்த இடத்துல ஒருத்தன் இப்ப பேர்பாடி போட்டுட்டு சுத்துறான்ல, சொல்லுங்க பாப்போம். ரோட்ல போறப்ப பேர்பாடியோட சுத்துறானா இல்லையா? கருவோட போட தன்னுடைய பூணூல் தெரியணும்ன்றக்க அதே பேர்பாடியோடு ஒரே ஒரு இடத்துல, இந்திய நிலப்பரப்புல ஒரே ஒரு இடத்துல இந்த பார்ப்பனர்கள் 10 பேர் சேர்ந்து ஒருத்தருடைய கொரோனாவினுடைய உடலை அடக்கம் செய்திருக்காங்க. ஏதாவது ஒரு ரெக்கார்டு காட்டுங்க. காட்ட முடியாது. ஏன் காட்ட முடியாது? அவர்கள் எப்பொழுதுமே எல்லா சமூக மக்களையும் அடிமையாக்கி தன் ஆட்சியையும் அதிகாரத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் பார்ப்பனர்களுடைய பிரச்சனையே. அதுதான் அவர்களுடைய பிரச்சனை. என்ன